ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான உளுந்தங்கஞ்சி கருப்பட்டி போட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் உளுந்து எடுத்துகிட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. ஒரு கப் உளுந்துக்கு அரை கப் அளவுக்கு பச்சரிசி நம்ம எடுத்துக்கிடலாம். ஒரு கப் உளுந்து எடுத்துக்கிறதுனால 5 கப் அளவுக்கு தண்ணி வச்சு 5 விசில் நம்ம வச்சோன்னா நல்லா குலைவாக வெந்துடும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் மட்டும் சேர்த்துட்டு இது நம்ம வந்து குக்கரில் நல்லா குலைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்வீட்டுக்கு கருப்பட்டி சேர்த்துக்கலாம் அல்லது வெல்லம் சேர்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பட்டி தான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா குழஞ்சிட்டு இதை நல்லா மசிச்சுட்டு திருப்பி ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்வீட்டுக்கு தேவையான அளவுக்கு இந்த கருப்பட்டியை வந்து கரைச்சி உள்ளே ஊற்றிக்கிடலாம். இப்போ இதில் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேகணும். வேகும்போது நல்லா சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சமாக நான் சுக்குத்தூள் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் தேங்காய், அப்புறம் 2 ஏலக்காவும் இது மிக்சியில் போட்டு லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துருக்கிறேன். இல்லைன்னா தேங்காய் தூவி இறக்குனா சூப்பராக ரெடி ஆயிடும்.